காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பல கிராமங்களில் சிறப்பு கிராம சபா கூட்டங்கள் நடைபெற்றன. மேல்மொட்டுக்கூர் கிராம மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கேவிக்குப்பம் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி கலந்து சிறப்புரை வழங்கினார். இதில் உள்ளி பகுதியில் திட்டமிடப்பட்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை மாற்ற வேண்டும் என தீர்மானம் எடுக்கப்பட்டது. மேலும் மேல் ஆலத்தூர், தாளையத்தம், உள்ளி மற்றும் வளத்தூர் கிராமங்களில் நடைபெற்ற கூட்டங்களில் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் நிர்வாகிகள் 100 நாள் பணி, கலைஞர் இல்லம், வீடு வழங்குதல், வளர்ச்சிப் பணிகள் மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்து முக்கிய முடிவுகளை எடுத்தனர். சிறப்பு நிகழ்வுகளில் முதல்வர் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலம் பஞ்சாயத்து தலைவர்களுடன் தொடர்பு கொண்டு திட்டப்பணிகளை பரிசீலித்தார்.